Hi friends, welcome to Kavi's cooking menu. இன்னைக்கு நம்ம சேனல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் ஒரு கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொரோனா காலகட்டத்தில் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அவசியம் இருக்கணும். அதனால் இந்த கஷாயத்தை வாரத்தில் 2 தடவையாவது நம்ம செஞ்சு குடிக்கணும். சளி, இருமல், தொண்டை வலி இருக்கிறவங்களும் இந்த கஷாயம் குடிக்கலாம். வாங்க இந்த கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். மஞ்சள் 1 ஸ்பூன், பட்டை சிறிதளவு, ஓமம் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், இஞ்சி ஒரு எலுமிச்சை அளவு எடுத்துக்கோங்க, ஒரு 15 லவங்கம், 1/2 ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நான் 1 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு ஒரு 6 பேருக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கிற டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த விழுதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் வாரத்தில் 2 தடவையாகவும் எடுத்துக்கணும். சளி, இருமல் கட்டுப்படும். நன்றி, வணக்கம்.